ஹாய், வெல்கம் டு சீசனிங் ஃபுட்ஸ் தமிழ். நாம் இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் உள்ள பேட் ஸ்மெல்லை எப்படி எடுக்கிறது அப்படின்ற டிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜில் ஏதாவது நான்வெஜ் ஐட்டம்ஸ் இல்லைனா பூ இதெல்லாம் வச்சோன்னா நமக்கு ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும். அதை எடுத்துட்டா கூட அதுக்கப்புறமும் அந்த ஸ்மெல் இருக்கும். அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்ற டிப்பை தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே எப்படி ஈஸியாக இந்த ஸ்மெல் எடுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை மூடி லெமன், பேக்கிங் சோடா, வினிகர், அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் இதை எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ரோஸ் எசன்ஸ் அது மாதிரி வேறு எது வேணாலும் எடுத்துக்கலாம். பைனாப்பிள் எசன்ஸ் இது மாதிரி குக்கிங்க்கு உள்ள எசன்ஸ் இந்த ஐட்டமில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க வெண்ணிலா எசன்ஸை ஒரு பீங்கான் பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். பீங்கான் இல்லைன்னா நீங்கள் பிளாஸ்டிக் பாத்திரம் இது மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அதில் ஊற்றிக்கோங்க. சில்வரை யூஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி பிளாஸ்டிக் இல்லைன்னா பீங்கானில் வெண்ணிலா எசன்ஸை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்க வினிகரை அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வினிகர் இல்லைன்னா நீங்கள் லெமன் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டையுமே உங்களுக்கு சேர்த்து காமிக்கிறேன். இது நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த வினிகர் தான், நார்மல் வினிகர். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க லெமனையும் அதில் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இதில் ஏதாவது ஒன்று சேர்த்தா கூட போதும். உங்கள்கிட்ட ரெண்டுமே இருந்துச்சுன்னா ரெண்டையுமே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். பேக்கிங் சோடாவை நீங்கள் இங்கே வச்சு சேர்க்கக்கூடாது. பேக்கிங் சோடாவை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். ஏன்னா அது நல்லா நுரைச்சி வரும். அந்த டைமில் தான் உங்களுக்கு ஸ்மெல் நல்லா ஃப்ரிட்ஜில் ஏறும். அதுக்காக ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஃப்ரிட்ஜை நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ள எல்லா அந்த பார்ட்ஸையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நான் மேலேயும் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் உங்களுக்கு இதே ப்ராசஸ் தான். கீழே மேலே நல்லா துடைக்கிறப்போ நீங்கள் அந்த துடைக்கிற தண்ணியில் லைட்டாக வினிகர் சேர்த்துட்டு துடைச்சிங்கன்னா உங்களுக்கு அழுக்கு நல்லா ஃப்ரீயாக வந்துடும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க அந்த வெண்ணிலா எசன்ஸ், வினிகர், லெமன் ஜூஸ் இந்த இதை உள்ளே வச்சுட்டு நாம் இப்போ பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும். இப்படி நுரைச்சி வரப்போ அது ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா கெட்ட ஸ்மெல்லையும் எடுத்துரும். நீங்கள் துடைக்கிறப்ப ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு தொடங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிவிட்டு செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கறிக்கட்டை ஒன்று எடுத்துகிட்டு அதையும் ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. இது நீங்கள் இப்படி செய்யாட்டி கூட கறிக்கட்டையை மட்டும் ஒரு ஓரத்தில் வச்சிங்கன்னா அதுவுமே ஸ்மெல்லை உங்களுக்கு இழுத்துக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம மேலேயும் செஞ்சிடலாம். நம்ம ஃப்ரிட்ஜு சர்வீஸ் பண்ணுறப்ப அவங்க ஒரு பேக்கெட் மாதிரி தருவாங்க. இதை நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு பேட் ஸ்மெல் எல்லாமே எடுத்துரும்னு சொல்லிட்டு அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கறிக்கொட்டையோட தூள் தான் இருக்கும். அதை தான் அவங்க பேக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மணியும் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம இந்த வெண்ணிலா எசன்ஸ்லாம் வச்சுட்டு 1 hour கழிச்சதுக்கப்புறமா நீங்கள் அதை வெளியில் எடுத்துகிட்டு பொருள் எல்லாத்தையும் நீங்கள் அடுக்கிக்கலாம். இது எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஹாஃப் லெமனில் ஒரு 5-6 கிராம்பு இதை வச்சு ஃப்ரிட்ஜில் ஒரு மூலையில் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. அப்படி வைக்கிறப்ப அதுவுமே உங்களுக்கு ஸ்மெல்லை நல்லா உறிஞ்சிக்கும். இந்த 3 டிப்பில் உங்கள் வீட்டில் எது அவைலபிளாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுனதை நம்ம 1 hour கழித்து எடுத்துடணும். மீதி 2ஐயும் நம்ம எவ்வளோ நாளைக்கு வேணால் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் அது ஒரு ஓரமாக இருந்துச்சுனாலே உங்களுக்கு ஸ்மெல்லை நல்லா உறிஞ்சிரும். 1 monthக்கு ஒருக்கா நீங்கள் மாற்றி மட்டும் வச்சுருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு வீடியோவும் நம்ம சேனலில் பார்க்குறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.